கருங்கல் சரௌண்டிங்ல வீடு வைக்க இடம் தேடுறீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. மக்கா நம்ம கருங்கல் குளச்சல் மெயின் ரோட்ல பாலப்பள்ளத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒரு 10.5 சென்ட் லேண்ட் தாங்க கொண்டு வந்திருக்கோம். 100 அடி ஃப்ரண்டேஜோட கிழக்கு பார்த்த பூமி தாங்க இது. நம்ம லேண்டை சுற்றி வீடுகளும் நிறைய இருக்குங்க. அண்ணன் தம்பி 2 பேருக்கு வீடு போல இடம் தேடுறீங்கன்னா உங்களுக்கான இடம் தாங்க இது. இந்த லேண்டுக்கு அவங்க சொல்ற விலை என்னன்னா, ஒரு சென்ட்டுக்கு 3 லட்சம் தாங்க. நெகோஷியபிள் தான், நேரில் வாங்க பேசிக்கலாம். கருங்கல் சரௌண்டிங்ல வீடு வைக்க இடம் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.